கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் வந்தாச்சுங்க. 5 மணிக்கு தாண்டியாச்சு. ஏன்னா அங்கெல்லாம் கரண்ட் இல்லை, லைட்டு கிடையாது இல்லையா, அதனால் வீடியோ பண்ண முடியல. கிட்டத்தட்ட துடிலூர் வந்து ஏரியா வந்தாச்சு. பைக்கர்ஸ் நிறைய பேர் போகிறத பார்க்க முடியுது. பாருங்க, அங்கே லைட் இல்லை. மறுபடியும் கொஞ்சம் லைட் இருந்த இடத்துல வீடியோ பண்ணேன், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. துடிலூர் பக்கத்தில் வந்தாச்சு. நான் இங்கே லைட் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இருட்டில் போயிட்டே இருக்கோம். நாய் கொலைக்கு பாருங்க. அங்கே ஒழிச்சு இருக்குங்க. ஸோ 8 கிலோமீட்டர் ஃபினிஷ் ஆகிடுச்சிங்க. போயிட்டுருக்கோம். துடிலூர் போலீஸ் ஸ்டேஷன் பாருங்க, உமன் போலீஸ் ஸ்டேஷன். பக்கத்துலேயே ஜென் போலீஸ் ஸ்டேஷன். மார்னிங். ஸோ பஸ் ஸ்டாப்பில் கொஞ்சம் மக்கள் இருக்காங்க. தீபாவளிக்கு ஊருக்கு போகிறதுக்கு வெயிட் பண்ணி பண்ணலாம். கூட்டம் அந்தளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. தீபாவளிக்கு போகிற கூட்டம். ஸோ மார்னிங் டைமில் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்று சொல்லிக்கிறது ஒன்று இருக்காதுங்க. ஏன்னா அதிகமாக வந்து டூ வீலரு இல்லை காரில் போகிறவங்க இருப்பாங்க. அது ரொம்ப அதிகம், ரொம்ப கம்மி தான். அங்கே பெட்ரோல் பங்க் ஓப்பன் பண்ண துடிலூரில்.
கூலிங் கொஞ்சம் இருக்குங்க. பனி இல்லை இந்த இடத்துல, பனி கிடையாது இந்த அளவுக்கு. சில்லுன்னு இருக்கு, நல்லா இருக்கு. காலையில் ஓடுறது ஒரு நல்ல ஃப்ரெஷ்னஸ். நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படிங்க 3 மணிக்கு எழுந்திரிக்கிறீங்க, எப்படிங்க போக முடியுது, ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. மனசில் ஒரு வெறிங்க, ஏதாவது ஒன்று சாதிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே அப்படின்னு காலை 3 o'clock எழுந்திரிக்கிறதுங்க. எந்திரிச்சு கொஞ்சம் 21 கிலோமீட்டர், ஒன்று டுவர்ட்ஸ் கோயம்புத்தூர், இல்லைன்னா டுவர்ட்ஸ் மேட்டுப்பாளையம். 21 கிலோமீட்டர் பண்ணணும். 10.5 10.5 அந்த மாதிரி தான் வருங்க. ரொம்ப நேரமாக வெளிச்சல் இல்லையா, அதனால் என்னை ஃபேஸ் பண்ணி கரெக்டாக வீடியோ பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கம்மி தாங்க வெளிச்சம். என்ன நிறைய பட்டாசு கடை பார்க்க முடியுது, நிறைய பேர் போயிட்டுருக்குங்க. ஸோ 11 கிலோமீட்டர் ஃபினிஷ் ஆகிடுச்சிங்க. சாரி 11 9. இங்கே ஒரு கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அம்மா. இதெல்லாம் பட்டாசு கடை ரொம்ப நிறைய அங்கே பார்க்க முடிஞ்சுது. மீன் மாற அடிக்குதுங்க ஃபுல்லாக. இந்த ஒரு மீன் கடை போகிறேங்க. என்ன ஹாஸ்பிட்டலுங்க, அவ்வளோ வெளிச்சமாக இருக்கு.
ஸோ 10 கிலோமீட்டர் கம்ப்ளீட்டட். இன்னொரு 0.75 போகணும்னு நினைக்கிறேன். பாப்பா ஸ்ரீவத்சா கார்டன் வந்தாச்சு. ஸோ பட்டாசு கடை வரும். தீபாவளினால இன்னும் 2 days இருக்கு. இன்றைக்கி ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி சண்டே மார்னிங், ஒரு நாளைக்கு தீபாவளி. ஸ்டைல் யூனியன் ஷாப். ஸோ நியரிங் வெள்ளக்கிணர் பிரிவு. வெள்ளக்கிணர் பிரிவு அந்த இடத்துல வந்தோம். 10.6 or 10.7 கிலோமீட்டர் ஆகிடுங்க. அப்படியே திரும்ப யூட்டர்ன் எடுத்துருவோம் அங்கேருந்து. ஸோ நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது 21.12 அது மாதிரி இருக்குங்க. காலையில் ஒரு ஹார்ட் ஒர்க் எடுத்து திறந்து வச்சுக்கிட்டு அவ்வளோதான். இங்கே இதோட லைட் முடியுது. அதுக்கப்புறம் லைட் இல்லைங்க. இருந்தோம் நம்ம இந்த கொஞ்சம் தூரம் போய் யூட்டர்ன் அடிச்சிடலாம். குட் மார்னிங். இந்த நாய் கொலைக்கு வந்தப்போ ஓடுது பாருங்க. கொலைச்சிட்டு காலில் பாருங்க அடிச்சு ஒரு காலில் நோண்டு பாருங்க. வண்டியில் வந்து காலையில் பாருங்க. ஸோ டைமிங் பார்த்தீங்களா 10.63 கிலோமீட்டர் வந்தாச்சுங்க. பாருங்க. ஓகே, நம்ம அப்படி திரும்ப யூட்டன் அடிச்சு அப்படியே ஓடலாம். வாங்க, யூட்டன் அடிச்சாச்சு இப்போ.